புதுச்சேரியில கேஸ் தட்டுப்பாடு நிலவி வருவதால் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக வந்த புகாரை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கேஸ் ஏஜென்சி அலுவலகத்தை ஆய்வு செய்தனர். ஆமாங்க, கேஸ் தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு வதந்தி காரணமாக இங்க கேஸ் ஏஜென்சியை சுற்றி பல்வேறு மக்கள் அச்சத்துடனும் பரபரப்புடனும் குவிந்து வந்தனர். மேலும் கேஸ் முறைகேடாக விற்கப்படுவதால் பல்வேறு மக்களுக்கு பதிவு செய்ய முடியவில்லை என்ற புகார் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு சென்றுள்ளது. இதனை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை காவல் கண்காணிப்பாளர் மாறன் தலைமையில் அதிகாரிகள் உழவர்கரை பகுதியில் உள்ள இந்திரா இண்டேன் கேஸ் ஏஜென்சியை ஆய்வு செய்து சிலிண்டர் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளித்தனர்.